மலையும் ஆறுகளும் சூழ்ந்த ஓர் அமைதியான கிராமத்தில் கவின் என்ற இனிய சிறுவன் வாழ்ந்து கொண்டிருந்தான். அவன் இயற்கையை நேசித்தான். பறவைகளுடன் பேசிக்கொண்டும் ஆற்றங்கரையில் விளையாடிக் கொண்டும் நாட்கள் மகிழ்ச்சியாகச் சென்றன. ஒரு நாள் அவன் ஆற்றில் விளையாடிக் கொண்டிருக்கும்போது ஒளி வீசும் ஒரு மாம்பழ விதை நீரில் மிதந்து கொண்டு வந்தது. அதை கவின் ஆச்சரியமாக பார்த்தான். பிறகு எடுத்துக் கொண்டு வந்து வீட்டின் பின்புறத்தில் அதை நட்டான். இது மாயமான ஒரு மரமாக வளரலாம் என்று அவன் நினைத்தான். அந்த இரவு வானத்தில் நட்சத்திரங்கள் மேலும் பிரகாசிக்கின்றன போலிருந்தது. மறுநாள் காலையில் கவின் விழித்துப் பார்த்தபோது அந்த விதை நட்ட இடத்தில் ஒரு பெரிய மரம் வளர்ந்திருந்தது. அதன் கிளைகளில் தொங்கும் மாம்பழங்கள் பொன்னிறமாக ஒளி வீசியன. கவின் ஒரு மாம்பழத்தை பறித்து கடித்தான். அதன்பின் அவனது காதுகளில் புதிய ஒலிகள் கேட்டன. பறவைகள் பேசின, அணில்கள் சிரித்தன, தவளைகள் பாடின. இப்போது அவன் அவர்கள் பேசும் மொழியை கேட்டு தெரிந்து கொண்டான். அவன் மகிழ்ச்சியில் இருந்தான். விலங்குகள் சொன்னது, இந்த மரம் மாயமானது. இது நல்ல உள்ளம் படைத்தவர்களுக்கு மட்டுமே பதில் சொல்லும். கிராம மக்கள் மரத்தை ஆச்சரியமாக வந்து பார்த்தனர். பறவைகள் கிளைகளில் விளையாடிக் கொண்டு கதைகள் சொன்னது. ஆனால் தொலைவில் தனது அரண்மனையில் இருந்த பேராசை மன்னர் வருணன் இந்த மரம் பற்றி கேட்டார். இந்த மரத்தை என் மாளிகையில் நட்டு வைக்க வேண்டும். அதை வெட்டி எடுத்து வாருங்கள் என்றார். சிப்பாய்கள் மரத்தை வெட்ட வந்தார்கள். கவின் மரத்தின் முன் நின்று, இந்த மரம் எல்லோருக்கும் உதவுகிறது, இதை வெட்டக்கூடாது என்று தைரியமாகச் சொன்னான். அந்தச் சமயத்தில் மரம் ஒளி வீசத் தொடங்கியது. ஒரு ஒளிக்கற்றை பாய்ந்து மன்னரை வானத்தில் தூக்கி அடித்தது. மரம் மெதுவாக சொன்னது, மாயம் என்பது அன்பும் துணிவும் உள்ள இடத்தில் மட்டுமே மலர்கிறது. மன்னர் நடுங்கினார். எனக்கு மன்னிப்பு வேண்டும் என்று நடுக்கத்துடன் கூறினார். இப்போதுதான் எனக்கு புரிகிறது, இந்த மரம் அனைவருக்கும் சொந்தமானது என்று. அந்த நாளிலிருந்து மன்னர் மரத்தை பாதுகாத்து வந்தார். வாரம் ஒரு முறை மரம் ஒரு மாய மாம்பழம் கொடுத்தது. அதை சாப்பிட்ட குழந்தைகள் ஒரு நாள் முழுவதும் விலங்குகளுடன் பேச முடிந்தது. கவின் மாய மாமரத்தை காப்பாற்றிய வீரனானான். போராடியதால் அல்ல, அன்பு காத்ததால். பாடம்: மாயம் என்பது அன்பிலும் நல்ல மனதிலும் பிறக்கிறது.